அது கொஞ்சம் பெரிய வெரைட்டிங்கும் போது மேக்ஸிமம் ஒரு 2 eggs 3 eggs தான் எந்திரிக்கும் போது நல்ல சவுண்ட் வருங்க. இது கலர் வந்து இது யூஸ்வலா ஆமா இதுதான் கிரே கலர் தான் வருங்க. இது வந்து ரெட் ஃபேக்டர் கிரே இது ஆக்சுவலா. எல்லாமே ஒரே பேட்ச்ல வர சிக்ஸ் தான். இது பெரிய சிக்கு இது. இதுலேயே 3வது ஆன சிக் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் இருக்குது. க்ரீன் கலர் பேசிக்காக இருக்கும். அப்புறம் இது வந்து லூட்டினோ எல்லோ கலரில் இருக்கும். மாங்கோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா பாடியிலலாம் ஒரு கலர் இருக்கும், செஸ்ட்டில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அதோட லைட் ஒயிட்டாவோ அதோட. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் தான் வந்திருக்கோம். இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் ஃபார்மிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபார்மிங்கில் வந்து இவங்க என்ன வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பேர்ட்ஸ் ஃபார்மை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க. ஹாய் ப்ரோ. ஹாய்ங்க. உங்கள் நேமு இந்த ஃபார்மில் எங்கே இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க. ஓகே, வெல்கம் டு Aviary. நம்ம ஃபார்ம் வந்து தொண்டாமுத்தூர் ரோட்டில் இருக்குங்க. வடவள்ளியிலேருந்து தொண்டாமுத்தூர் ரோட்டில் ஓணாம்பாளையம்ங்கிற ஏரியாவில் இருக்குது. ஃபார்ம் நேம் வந்து SAT Aviary. நம்ம வந்து மெயினாக கன்யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கன்யூஸில் ஒரு 12 மியூட்டேஷன் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 28 பேர் வந்து கன்யூஸ் பண்ணிட்டு வச்சுருக்கோம். அப்புறம் காக்கட்டூ இருக்குது, கிரே பேரட் இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்த்து. இப்போ நம்ம ஃபார்முக்குள்ளே போய் என்னென்ன பேர்ட்ஸ் என்னென்ன வெரைட்டிலாம் வச்சுருக்காங்கன்ட்டு இப்போ உள்ளே நம்ம போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய். ஸோ இங்கே வந்து மெயினாக ஸ்மால் பேர்ட்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கோங்க. கன்யூஸு, காக்டைல்ஸு அது மட்டும் தான் இங்கே இருக்குது. இது வந்து கிரிம்சன் பெல்லிடுங்க. இதில் செஸ்ட்டில் வந்து ரெட் கலர் இருக்கும். இதுவும் சன் கன்யூர் மாதிரி தான். பெருசாக தான் இதோட கலர் ஃபுல்லாக வரும். இப்போ இதோட செஸ்ட்டில் வந்து யூஸ்வலாக சிக்ஸ் வந்து க்ரீனாக தான் இருக்கும், ஃபுல் க்ரீனாக இருக்கும். அடல்ட் ஆக அந்த ரெட் வருங்க. இது வந்து காங்கோ கிரே பேரட்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக இருக்கிறதுலேயே பேர்ட்ஸ்லேயே நல்லா டாக்கட்டிவான பேர்டு இதுதான். ஒரு 3 years 4 years குழந்தைக்கு என்ன பிரெயின் க்ரோத் இருக்குமோ அந்த க்ரோத் வந்து இந்த பேர்டுக்கு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ மற்ற பேர்ட்ஸ்லாம் இப்போ காக்கட்டூ எடுத்துட்டோன்னா அது நம்ம வந்து ஹலோ சொன்னால் திருப்பி ஹலோ தான் சொல்லும். பட் இந்த பேர்டு என்ன பண்ணுவோம்னா ஹலோ சொன்னால் அது ரிப்ளை பண்ணுவோம். சாப்பிட்டியான்னு கேட்டால் சாப்பிட்டேன், சாப்பிடல, அந்த மாதிரி ஆன்சர் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் பிரெயினும் இருக்க பேர்டு. இது நிறையா ஆல்மோஸ்ட் 20,000 மியூசிக்ஸ் வந்து இது கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நாய்ஸு காலையில் 5 மணி 6 மணிக்கெல்லாம் எந்திரிக்கும் போது நல்லா சவுண்டு வருங்க. இது கலர் வந்து இது யூஸ்வலா ஆமா இதுதான் கிரே கலர் தான் வருங்க. இது வந்து ரெட் ஃபேக்டர் கிரே இது ஆக்சுவலா. இதுல ஸ்பாட் இருக்கும், ரெட் கலர் அங்கங்க ஸ்பாட் இருக்கும். இந்த பேர்ட்ஸ்க்கு வந்து சிக்ஸ் எல்லாம் இருக்குங்க. அப்பப்போ இதோட சிக்ஸும் இருக்குங்க. என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கு? இப்போ இருக்குங்களா? இருக்குங்க. 35,000ல இருந்து இது ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங் 35. ஃபீமேலுக்கு கொஞ்சம் கிரே வந்து கொஞ்சம் லைட்டா இருக்கும். நீங்க அதுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும். அது டார்க் கிரேவா இருக்கும், இது கொஞ்சம் மைல்டா இருக்கும். அதே மாதிரி பேர்டு வந்து ஏஜ் ஆக இந்த மாதிரி கண்ணை சுற்றி ஒயிட்டா தெரியுது பார்த்தீங்களா? அது சிக்கில் வந்து அந்த மாதிரி இருக்காது. பெருசாக தான் அந்த ஒயிட் கலர் தெரியும். இதெல்லாம் மோஸ்ட்லி 4-5 years பேர்டு, அதனால அந்த கலர் அந்த மாதிரி மாறிடும். இந்த பேர்ட்ஸோட லைஃப் டைம்லாம் இதுவும் 50 years இருக்கும். இந்த மியூட்டேஷன் வந்து லூட்டினோ மாங்க்லேயும் ஒரு 5-6 கலர்ஸ் இருக்குங்க. கிரீன் கலர் பேசிக்காக இருக்கும். அப்புறம் இது வந்து லூட்டினோ எல்லோ கலரில் இருக்கும். மாங்கோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா பாடியிலலாம் ஒரு கலர் இருக்கும், செஸ்ட்டில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அதோட லைட் ஒயிட்டாவோ அதோட மிக்சர் வரும். இப்போ இதில் எல்லோங்கிறதுனால ஐவரி கலர் மாதிரி தெரியுது. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ சின்னமன் மாங்க் அப்படின்னு சொல்லுவோம். கீழே இருக்கிறது ப்ளூ மாங்க். ப்ளூ மாங்க்ல டார்க் ப்ளூவாக கலரில் இருக்கும், அது வந்து கொஞ்சம் லைட் கலரில் வரும். சில்வர் மாங்க்கு கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். சில்வர் வந்து கொஞ்சம் கிரே கலர் வரும், அது ஒரு மாங்க் இருக்குது. அப்புறம் இதில் வந்து அல்பினோ மாங்க் இருக்குது.
ஒயிட் கலரில் இருக்க மியூட்டேஷன் எல்லாமே அல்பினோன்னு சொல்லுவோம். இது வந்து நாண்டியா கனூர் நாண்டு. இது கலரே பார்த்தா நிறைய கலர். ஆமாங்க, ப்ளூவும் இருக்குது, க்ரீன் இருக்குது, ரெட் இருக்கும், பிளாக் இருக்கும். சைஸுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து பிக் கன்யூர் வெரைட்டின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளூ த்ரோட்டட் கன்யூர். ப்ளூ த்ரோட்டட் கன்யூர். இதுலேயும் ஒரு 6 கலர் இருக்குங்க. க்ரீன் இருக்கும், பிளாக்கு, ரெட்டு, ப்ளூ, மெரூனு இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். இது வந்து சன் கன்யூர். இதெல்லாம் கொஞ்சம் பிக் வெரைட்டி. பிக் கன்யூர்ஸில் சன் கன்யூர், இந்த நாண்டு இதெல்லாம் வரும். எல்லாமே மார்க்கெட் ப்ரைஸ் மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபிக்ஸ்டான ரேட் இருக்காது. இப்போ இந்த கன்யூஸ் வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் வந்து 8,000 இருக்குங்க. 8,000 பேர்ஸ் எல்லாம் 25,000. அப்போ அதே மாதிரி இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சிக்கா இருக்கும்போது கிரீன் கலர்ல இருக்கும். ஃபுல் பாடியும் கிரீனா தான் இருக்கும். அடல்ட் ஆக தான் இந்த எல்லோ வரும். ப்ரீடிங் பேர் 45,000 50,000 அந்த மாதிரி வரும். இதுவும் பேரட் வெரைட்டி. இது கொஞ்சம் பேசும், பட் இதை நம்ம டேம் பண்ணல. ப்ரீடிங்காக யூஸ் பண்ணுறதுனால இது பேசாது. எல்லா பேர்டையுமே நம்ம எடுத்து பேசுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ப்ராக்டிஸ் கொடுத்தா பேசும். இதுதான் கிரீன் மங்க். நம்ம மெயினாக கன்யூஸ் தான் பண்ணுறோம். நம்மகிட்ட 12 மியூட்டேஷன் இருக்குங்க கன்யூஸில். பேசிக்காக மெரூன் டெயில் கன்யூர்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அப்புறம் எல்லோ சைடட் கன்யூர் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, பைனாப்பிள் கன்யூர். அப்புறம் அடுத்து ப்ளூ சீரீஸில் ப்ளூ க்ரீன் சீக் கன்யூர்னு ஒன்று இருக்குது. ப்ளூ எல்லோ சைடட், ப்ளூ சினமன், ப்ளூ பைனாப்பிள், அப்புறம் சன் சீக் இருக்குது. இப்போ இதில் ரைட் சைடில் இருக்கிறது க்ரீன் சீக் கன்யூருங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது ப்ளூ க்ரீன் சீக். யூஸ்வலாக இந்த டிஃப்ரென்ஸ் தெரியணுங்கிறதுக்காகவே ரெண்டுலேயும் ஒவ்வொன்று எடுத்து போட்டிருக்கோம். அது மாதிரி பேர்ட்ஸ் குட்டி ஆகும்போது வந்து இதில் இருக்கேன். ஸோ குட்டியாக இருக்கிறப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே பெருசாக தான் ஃபெதர்ஸ்லாம் வந்து கலர் வர ஆரம்பிக்கும். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10 டேஸ்க்குள்ளே தான் இருக்கும். ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா பர் இயருக்கு 3 டைம்ஸ்லேருந்து 4 டைம்ஸ் ஆகுங்க. எக்கு வந்து ஒரு வெரைட்டி பொறுத்து. இப்போ இந்த பேர்ட்ஸ் எல்லாம் 4 எக் தான் மேக்ஸிமம் வைக்கும், பெரிய பேர்ட்ஸ் எல்லாம். ஸ்மால் கன்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 எக்கு 7 எக்கும் கூட வைக்கும். நம்ம ஃபுட்டு நல்லா கொடுத்தோம்னா அந்தளவுக்கு வைக்கும். அதேமாதிரி ஹேச்சிங் டைம்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு 20 டேஸ் பக்கம் ஆகும். ஒவ்வொரு டேக்கு ஒவ்வொரு எக் வைக்கும். ஒரு எக் வைக்கும், அடுத்த நாள் கேப் விட்டு அதுக்கு அடுத்த எக் வைக்கும். அதுமாதிரி உங்களுக்கு சிக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் தான் இருக்கும். எல்லாமே ஒரே பேட்சில் வர சிக்ஸ் தான். இது பெரிய சிக்கு, இது இதுலேயே 3வது ஆன சிக் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு ஹேட்ச் ஆகிற சிக்கு கொஞ்சம் நல்லா பெருசாகிடும் சீக்கிரமாக. நல்லா ஃபீடு கிடச்சி அது கொஞ்சம் சீக்கிரம் க்ரோத் இருக்கும்.
எல்லா பேர்ட்ஸ்க்கும் நீங்கள் ஃபுட்டு மெயின்டெனன்ஸில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா தெனை எப்போவுமே ரெகுலராக வைப்போம். தெனையும் சன்ஃப்ளவர் சீடும் கொஞ்சம் வைப்போம். அது இல்லாமல் ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு ஒரு வெஜிடபிள் டெய்லியுமே இது வைப்போம். ஃப்ரூட்ஸை பொறுத்தளவுக்கு கொய்யாப்பழம், மாதுளம்பழம், அப்புறம் ஆப்பிள், அப்புறம் மஸ்க்மெலன் எல்லாமே சாப்பிடுவோம். கார்னும் வைப்போங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸில் கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் க்ரீன் லீவ்ஸ் நிறைய போடுவோம். முருங்கைக்கீரை, அப்புறம் முருங்கையும் போடுவோம். முருங்கை தலை, அப்புறம் முருங்கைக்காயும் போடுவோம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் காக்கட்டூ கிரே பேரட் பார்த்தோம். அது வந்து எவ்வளோ சிக்ஸ் வந்து அது வைக்கும்? ஆக்சுவலாக கிரே பேரட் வந்து ஒரு 3 எக் தான் வைக்கும். 3 எக்கு 2 எக் அப்படி தான் வைக்கும். மக்காவுஸ்லாம் 2 எக் தான் வைக்கும். காக்கட்டூஸும் அதே மாதிரி தான் 2-3 எக் வைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 days ஆகும் ஹேட்ச் ஆகிறதுக்கு. அது பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் ப்ரீட் ஆகும். பெருசாக ப்ரீடிங் கொஞ்சம் டஃப் ஆகுங்க. சின்ன பேர்ட்ஸ் கொஞ்சம் ஈஸியாக ப்ரீட் ஆகும். அதுக்கு வந்து நட்ஸ் எல்லாம் வைப்போம் நம்ம. வால்நட்டு, பாதாம், பிஸ்தா அதெல்லாம் வைக்கணும். இதுக்கு வைக்கிற ஃபுட் இல்லாமல் அதுக்கு அது அதிகமாக வைப்போம். அதேமாரி சீட்ஸ்லேயுமே மிக்சடு சீட்ஸ் வைப்போம். இது வந்து தெனையோட மிக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா தெனை, வரகு, சாமை. வரகுலேயே 2 வெரைட்டி இருக்குது. கருவரகு, மஞ்சள் வரகுன்னு சொல்லுவோம். அது இருக்கும். நெல் இருக்கும். இதெல்லாம் யூஸ்வலாக மில்லட்ஸில் மிக்ஸ் பண்ணுவோம். சீட்ஸ்ன்னு எடுத்துட்டா சன்ஃப்ளவர் சீடு, குக்கும்பர் சீடு, பிட்டர்காட் சீடு இதெல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் கார்ன் கார்ன் வந்து வீக்லி ஒன்ஸ் வச்சுருவோம். அப்புறம் கீரையும் பார்த்தீங்கன்னா கீரை இந்த வெரைட்டிஸ்க்கெல்லாம் தேவைப்படாது பெருசாக. காக்டைல்ஸ்க்கு, கன்னியூர்ஸுக்கும் கூட அப்பப்போ கொடுப்போம். நீங்கள் சின்ன பேர்ட்ஸ், இந்த பஜ்ஜீஸு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நிறைய கீரை ரெகுலராக போடலாம். இதுக்கு கீரை தேவையில்லை. அதுக்கு பதிலாக நம்ம ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் வச்சுருக்கோம்.